இன்னைக்கு என்னோட ஸ்டைல்ல ஆட்டுக்கால் பாயா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா வாங்க. 2 ஆட்டுக்கால் வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். கழுவிட்டு குக்கரில் சேர்த்துட்டேன். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 டம்ளர் அளவுக்கு சூடான சுடு தண்ணி ஊற்றி ஒரு 12 விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். வேகட்டும். ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். மிக்ஸி ஜாரில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கூடவே 2 பச்சை மிளகாய், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சட்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ஓல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, நறுக்கின வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். கூடவே தக்காளி, கருவேப்பிலை, இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, மிளகு, அந்த மசாலாவும் சேர்த்து இப்போ நல்லா வதக்கி எடுத்துட்டேன். இப்போ இது கூட திருப்பியும் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதே மிக்ஸி ஜாரில் நான் கொஞ்சமாக தண்ணி கழுவி சேர்த்துருக்கேன். இப்போ ஆட்டுக்கால் பார்த்திங்களா, நான் ஒரு 10 விசில் வச்சேன். நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ ஆட்டுக்கால் எடுத்து நம்ம அந்த கிரேவியில் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ஆட்டுக்கால் வேக வச்ச தண்ணி இருக்கும் பார்த்திங்களா, அந்த தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ பாயாக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். நான் ஏற்கனவே முந்திரி பருப்பு கெசகசாவும் கொஞ்சம் சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். 3 சில்லு தேங்காய் சேர்த்துருக்கேன். கூடவே 1/2 ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி இப்போ ஆட்டுக்காலோடு சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா பொடியாக நறுக்கணும் கொத்தமல்லி இலை அப்படியே மேலே போல் தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா சூப்பரான ஆட்டுக்கால் பாயா என்னோட ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இட்லி இடியாப்பத்தோட அட்டகாசமாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி